ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக ஒரு லஞ்ச் பாக்ஸ் சப்பாத்தி எக் ரோல் எப்படி செய்து பார்க்கலாமா? அதுக்கு ஒரு 3 முட்டை எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் தடவி நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க முட்டையை சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஆவியில் வேக விடுங்க. உங்களுக்கு முட்டை வேண்டான்னா நீங்கள் பன்னீர் போட்டுக்கோங்க. இல்லை அவிச்ச முட்டை இருக்குன்னா நீங்கள் மஞ்சக்கருவை எடுத்துகிட்டு வெள்ளைக்கருவை மட்டும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ முட்டை வெந்த பிறகு கொஞ்சம் ஆறின பிறகு அதை சின்ன சின்ன துண்டுங்களாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். அது தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன், கேப்சிகம் போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடுங்க. ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பேஸ்ட், ஒரு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் கரைச்சி வச்சுருக்க சோள மாவு இருக்குல்ல, அதையும் அது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆன பிறகு நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க முட்டையோ இல்லைன்னா பன்னீர் இல்லை அவிச்ச முட்டை எதுனாலும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது ஒரு பக்கம் தனியாக எடுத்து வச்சுடுங்க. இப்போது ஒரு தவா வச்சு எண்ணெய் ஊற்றாதீங்க. ஒரு முட்டையை நல்லா பீட் பண்ணி அதை போட்டு ஒரு ஆம்லேட் மாதிரி போட்டுருங்க. இப்போ அதுக்கு மேலே நீங்கள் வச்சுருக்க சப்பாத்தியை போட்டுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த முட்டையோட அது செட் ஆகிடணும். இப்போது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு சப்பாத்தியை திருப்பி போடுங்க. இப்போ அந்த முட்டை மேலே நீங்கள் ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பேஸ்ட்டு நல்லா ஃபுல்லாக தடவிடுங்க. ஒரு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப்பும் தடவிடுங்க. இப்போ நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த முட்டையை அதில் நடுவில் வச்சுட்டு சப்பாத்தி ரோல் மாதிரி உருட்டுங்க. நீங்கள் ரோல் பண்ணும்போது கொஞ்சம் டைட்டாக ரோல் பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்டஃபிங் வெளியே வந்துடும். நீங்கள் நல்லா அழுத்தி ரோல் பண்ணால் தான் அது வெளியே வராது. அவ்வளோதான், சூப்பரான சப்பாத்தி ரோல் ரெடி. நான் நாளைக்கு இன்னொரு லஞ்ச் பாக்ஸில் பார்க்குறேன். பாய், தேங்க்யூ.